வளைந்தோடும் நதியெல்லாம் வழியெடுத்தா அழுகின்றது. வீழ்த்தப்பட்ட வரலாறு விம்மியழ வைத்தாலும் ஈழத்தின் நினைவுகள் நம்மை துள்ளியழ வைக்கின்றது. கதைகளின் தொகுப்பா வரலாறு? எதிர்கால தலைமுறைக்கு உணர்வூட்டும் நெருப்பல்லவா வரலாறு? அதனால்தானே வரலாறு என் வழிகாட்டி என்றார் நம் தலைவர். அவ்வளவுதான் ஈழக்கதை முடிந்ததென்று கதைக்கின்ற உறவுகளே, அவ்வளவுதான் ஈழக்கதை முடிந்ததென்று கதைக்கின்ற உறவுகளே. அது நம் கருப்பையில் கந்தகம் ஏந்தி மணப்பொந்தில் அடைகாத்த கனவென்று மறந்தா போனீர்? அயல் இனத்தின் வரலாற்றை வியந்தோதி சிலாகிக்கும் உறவுகளே, கண்ணீரும் செந்நீரும் பொங்கிய துயரெல்லாம் உங்கள் நினைவுகளில் அழிந்தா போனது? இடறி விழும் இடமெல்லாம் ஈழத்தின் நிலமெங்கும், இடறி விழும் இடமெல்லாம் ஈழத்தின் நிலமெங்கும் ஈகம்தானே முளைத்திருக்கும். நெல்லியடி பூநகரி பூலோகம் வியந்திட்ட ஆனை இரவு எங்கெங்கும் வீரமன்றோ விளைந்திருக்கும். என் சொல்ல எதை சொல்ல தாயகத்தின் மண்ணெங்கும் மாவீரம் நிலைத்திருக்கும். துரோகத்தின் ஆழத்தை, துயரத்தின் அடர்த்தியை, வலி நிறைந்த பாதையை, வடு சுமந்த வாழ்க்கையை நெஞ்சார உணராமல் நம் வஞ்சகத்தை தீர்க்க முடியாது. மலசலம் கழிக்கக்கூட மறைப்பின்றி நின்று கண்ணீர் வற்ற வற்ற கதறி அழுதிட்ட முள்வேலி பொழுதுகள் மூண்டலவில்லையா? அவல நிலையை அறுத்தெறிந்து நம் மீது திணிக்கப்பட்ட அவதூறுகளை துடைத்தெறிந்து இன அழிப்பின் நீதிக்கான பயணத்தை நிற்காமல் தொடர்வதற்கே கடந்தவற்றை கதைபோல் கதைக்காமல் நடந்தவற்றை வரலாறாய் உரைக்கின்றோம். தேசிய இனங்களின் இருப்பையும் அதன் அடையாளத்தை அழித்து விளையாடும் புதிய உலக ஒழுங்கின் பிள்ளை விளையாட்டை அறுத்தெறியும் தந்திர குறியீடாக நந்தி கடற்பரப்பில் நம் தலைவர் விடுதலை பாதைக்கு வெளிச்சத்தை தருகின்றார். வீழ்ந்து மடிவதற்கு விட்டில் பூச்சிகளா நாம்? வீழ்ந்து மடிவதற்கு விட்டில் பூச்சிகளா நாம்? இல்லை இல்லை உறவுகளே, இருட்டை கிழித்து கிழக்கை வெளுக்கின்ற விடுதலை புலிகள் அல்லவா நாம்? விடுதலை புலிகள் அல்லவா நாம்? ஒற்றுமை குழையாமல் உலகத்தின் கதவுகளை ஓயாத அலைபோல தட்டிக்கொண்டே இருப்போம். வீழ்த்தப்பட்ட வரலாற்றின் கதகதப்பை அணையாமல் அனல் மூட்டி எரிமழையாய் எழுந்திடுவோம். நிச்சயம் ஒரு நாள் இப்புவி பரப்பில் ஒற்றை சொல்லில் ஒரு தேசம் பிறக்கும். அதன் பெயர் பிரபாகரம் என்றுரைப்போம். தாயக கனவினில் சாவினை தழுவிய அத்தனை உறவுகளுக்கும் ஈர வணக்கம், எங்களின் வீர வணக்கம்.